Hi, I am Swastik from SRT Study Circle Group, PGTRV Computer Instructor Grade 1, Unit 10, Communication and Network Concept. அதில் நாம் protocol, அதாம் பார்த்துக்குறோம் இப்ப. Internet, Intranet, Extranet. அதைப் பத்தி பார்க்கலாம் இன்னைக்கு நாம் Internet, அப்புனை என்னனா, The Internet, The Net, is a worldwide system of computer networks. So, Internet அப்புன்து The Net. Worldwide system, computer network, அப்பின்சுலி சொல்கிறோம். A network of networks where the users at any one computer can. Networks of networks, அப்பின்சுலி சொல்கிறோம். Users வந்து எந்த computerலுந்து எங்கந்த நாளியும் access பண்ணிகிலாம். If they have permission, permission இருந்தா, get information from any other computer. The internet is a network of global connections comprising private, public, business, academic and government networks linked by guided, wireless and fiber optic technologies. So, internet அப்பின்றது ஒரு global network connection. அது private அருக்கலாம், business அருக்கலாம், public அருக்கலாம், academic, government network அருக்கலாம், எப்படியன்ன அருக்கலாம், அது wire முலிமாவோ, அதாது fiber optics முலிமாவோ, அல்லது wireless ஆவோ connection இருக்கலாம். It was perceived by the Advanced Research Project Agency, ARPA, இது மனப்பாடம் பண்ணிக்கியும் எக்கனே போன விடியோலாம் சொல்லிருக்கும் ARPA, NET, அப்படின்று நம்ம முக்கியம் அப்படின் சொல்லிட்டு ARPA, அப்படின்னா, Advanced Research Project Agency of the US Government in 1969. So, 1969ல, இந்த ARPA, Advanced Research Project Agency, அவங்கதான் இந்த initiate பண்ணாங்க and was first recognized as the ARPANET அது வந்து ARPANET அப்பின் சொல்லி recognize பண்ணாங்க ARPA அப்பின்ற US government நுடைய ஒரு agency தான் இதை கண்டுபிட்டிச்சி ARPANET அப்பின்னு recognize பண்ணாங்க 1969 வர்சமும் ரம்பு முக்கியும் The unique aim was to generate a network that would permit users of a research computer from one university to talk to research computer on other universities. So, இதனுடைய main aim என்ன இருந்தது அப்படின்னா, network முலிமா, ஒரு universityல் இருந்து, இன்னொரு universityல் இருக்கிறாங்களுடது, பேசர்து, அந்த research சம்மந்துமானது, பகிந்து இருக்கிறுத்தான். இது கேகர்து வாய்ப்பிடுக்குது, ARPANET எதுக்காக first கண்டுபிட்டுச்சாங்க, என்ன, kill control எது, இல்லை, kill control எது இல்லை, அன்னவார்க்கிப்பாங்க. The jargons, internet and world wide web are frequently used interchangeably. So, the internet, world wide web, அது ரண்டுன்டு நோக்கு என்ன அப்படின்னா, ரண்டுத்தி ஒன்னுக்கொண்டு மாட்டரா பயன்படுத்துகிறத்தான் அல்லை நோக்குமாகிறது. But, they are not precisely the same. Internet, world wide web, ஒன்னு கடியாது. Internet, world wide web, ஒன்னுக்கொண்டு மாட்டரா பயன்படுத்துகிறத்தான் அல்லை நோக்கும். ஆனா, internet, world wide web, ஒன்னு கடியாது. நாம் உச்சுக்கு What is the difference between internet and world wide web? குடுத்துட்டு நால் answer கேட்டுருவாங்க. பார்த்துக்குவாங்க. The internet denotes to the global communication system. The internet denotes to the global communication system including infrastructure and hardware. Hardware, infrastructure, எல்லாம் சேந்தத்தான் global communication internet அப்படின்றது. So, internet என்றது எதைப் போர்த்து அப்படின்ன infrastructure, hardware. இதைப் போர்த்துதான் internet அப்படின்றது. Whereas the web is one of the services இதான் ரேட் முடியுங்கள் services interconnected over the internet so web அப்படியின்றது அதால் world wide web அப்படியின்றது ஒரு service அது நாம்கு வச்சுக்குங்கள் over the internet internet மனிமா connect பண்ணக்குடிய ஒரு service தான் web so internet நும் web ஒன்னு கடியாது world wide web ஒன்னு கடியாது அது நாம் வச்சுக்குங்கள் so internet அப்படியின் சொல்லி கேட்டாங்கனாக இதான் Global Communication, இதல்லாம் சந்தத்தான் Internet. So, Web அப்படின் சொல்லி சொன்னும்னா, Interconnected over the Internet. அது ஒரு Services, இத்தான் அண்டரில் மனிக்குங்க. அடுத்தது, Intranet. It is a private network within an enterprise to share company data and computing resources between the employees. இது வந்து ஒரு private network. Intranet அப்படின்றது, private network. ஒரு company, அவங்களுக்குள்ள, அந்த employees குள்ள, இருக்குக்குடியே, அந்த communication, அந்த data வை share பண்ணிக்கிறத்தான் intranet, அப்படின் சொல்லி பேரு, it may consist of many interlinked local area networks, so LAN மொலிமா connect பண்ணிருப்பாங்க, local area network, LAN மொலிமா, அந்த employees குள்ள connect பண்ணிருப்பாங்க, it includes connections through one or more gateway computers to outside internet, so one or more gateway computers மொலிமாவும், அதாவது outside computers மொலிமாவும் connect பண்ணிருப்பாங்க, இந்த intranet, intranet. So, local மட்டும் இல்லை, one or more
அவுட்சைடு கேட்வே கம்ப்யூட்டர்ஸ் மூலமாகவும் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதான் வந்து இன்ட்ரானெட் அப்படின்னு சொல்லிட்டு பேர். கனெக்ட்ஸ் டூ நெட்வொர்க்ஸ் யூஸிங் டிஃப்ரெண்ட் ப்ரோட்டோகால்ஸ் டுகெதர் நோன் ஆஸ் ப்ரோட்டோகால் கன்வெர்டர். ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கனெக்ட்ஸ் டூ நெட்வொர்க்ஸ் யூஸிங் டிஃப்ரெண்ட் ப்ரோட்டோகால்ஸ், டிஃப்ரெண்ட் ப்ரோட்டோகால்ஸ் டிசிபிஐபி ப்ரோட்டோகால்ஸ், டிஃப்ரெண்ட்டு ப்ரோட்டோகால்ஸை யூஸ் பண்ணி டூ நெட்வொர்க்கை கனெக்ட் பண்ணுறது பேர் வந்து ப்ரோட்டோகால் கன்வெர்டர். ப்ரோட்டோகால் கன்வெர்டர் ரொம்ப முக்கியம், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அதுக்கு பேர் ப்ரோட்டோகால் கன்வெர்டர். ஸோ இதுதான் இன்ட்ரானெட்டு. நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரானெட். எக்ஸ்ட்ரானெட் இட் இஸ் எ ப்ரைவேட் நெட்வொர்க் தட் யூசஸ் இன்டர்நெட் டெக்னாலஜி அண்ட் த பப்ளிக் டெலிகம்யூனிகேஷன் சிஸ்டம் டு செக்யூர்லி ஷேர் பிஸ்னஸ் இன்ஃபர்மேஷன் வித் சப்ளையர்ஸ் விண்டோர்ஸ் பார்ட்னர்ஸ் கஸ்டமர்ஸ் ஆர் அதர் பிஸ்னஸ். ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்கள். இன்ட்ரானெட்டுக்கும் எக்ஸ்ட்ரானெட்டுக்கும் டிஃப்ரெண்ட் வந்து ஒரு கொஞ்சம் லைட்டாக தான் டிஃப்ரெண்ட்டாக தெரியும், நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதனால் வந்து இன்ட்ரானெட்டுக்கும் எக்ஸ்ட்ரானெட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்றது அந்த மைன்யூட் டிஃப்ரெண்ட்டை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இட் இஸ் எக்ஸ்ட்ரானெட் இப்போ நம்ம பார்க்குறோம், இட் இஸ் ஏ ப்ரைவேட் நெட்வொர்க். இதுவும் ப்ரைவேட் நெட்வொர்க் தான், இன்ட்ரானெட்டும் ப்ரைவேட் நெட்வொர்க் தான், எக்ஸ்ட்ரானெட்டும் ப்ரைவேட் நெட்வொர்க் தான். தேட் யூசஸ் இன்டர்நெட் டெக்னாலஜி அண்ட் தி பப்ளிக் டெலிகம்யூனிகேஷன் சிஸ்டம் டு செக்யூர்லி ஷேர். இன்டர்நெட் டெக்னாலஜியும் பப்ளிக் டெலிகம்யூனிகேஷன் சிஸ்டத்தையும் யூஸ் பண்ணிக்கிது எக்ஸ்ட்ரானெட். இது ரெண்டையும் அண்டர்லைன் பண்ணிக்க, இன்டர்நெட் டெக்னாலஜி பப்ளிக் டெலிகம்யூனிகேஷன் சிஸ்டம் ரெண்டும் இருந்தால் அது எக்ஸ்ட்ரானெட். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை ரெண்டையும் அண்டர்லைன் பண்ணிக்கோ. ரொம்ப முக்கியம், இன்டர்நெட் டெக்னாலஜியும் பப்ளிக் டெலிகம்யூனிகேஷன் சிஸ்டத்தையும் யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ரானெட்டு ஒர்க் ஆகுது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. டு செக்யூர்லி ஷேர் பிஸ்னஸ் இன்ஃபர்மேஷன் வித் சப்ளையர்ஸ் வெண்டர்ஸ் பார்ட்னர்ஸ் கஸ்டமர்ஸ் ஆர் அதர் பிஸ்னஸ், அவங்க கூடலாம் இது பண்ணிக்கிறாங்க, இவங்க பிஸ்னஸ் பண்ணிக்கிறாங்க, இது எக்ஸ்ட்ரானெட்டு. ஸோ இன்டர்நெட்டு, ஃபயர்வால், இண்டிவிஜுவல் யூசர்ஸு கனெக்ட் பண்ணிக்கிறோம் இன்டர்நெட்டுன்றது எக்ஸ்ட்ரானெட்டு. அப்படின்னா பாருங்கள், அவுட் சைட்லேருந்து அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு இன்டர்நெட் திங்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் ஐஓடின்னு சொல்லி சொல்லுவோம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ரெஃபர்ஸ் டு தி டிஜிட்டல் இன்டர் கனெக்ஷன் ஆஃப் எவ்ரிடே ஆப்ஜெக்ட். ரெஃபர் டு தி டிஜிட்டல் இன்டர் கனெக்ஷன் ஆஃப் எவ்ரிடே ஆப்ஜெக்ட். எவ்ரிடே ஆப்ஜெக்ட் நம்ம வீட்டில் பயன்படுத்தணும் இல்லைங்களா, ஹோம் அப்ளையன்ஸ், வேரபிள் டிவைஸ் ஆர் ஆட்டோமொபைல்ஸ், என்ன வேணால் இருக்கலாம், வாஷிங் மிஷினு, டிவி, ஹோம் அப்ளையன்ஸ்லாம் அதெல்லாம் வருது இல்லைங்களா, அதை வந்து இன்டர் கனெக்ட் பண்ணுறது தான் வந்து இந்த ஐஓடி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வித் தி இன்டர்நெட் தி திங் இன் ஐஓடி ரெஃபர்ஸ் டு ஆப்ஜெக்ட் தட் ஹாவ் பீன் அசைன்ட் அண்ட் IP address and have the ability to collect and transfer data over a network without manual assistance or intervention. Normal governing here, the thing in IoT refer to objects, the internet of things, the things in the solo abdinaka, objects. ஆப்ஜெக்ட்ஸை ரெஃபர் பண்ணுது, தட் ஹாவ் பீன் அசைன்டு அண்ட் ஐபி அட்ரஸ். ஸோ ஐபி அட்ரஸை அசைன் பண்ணுறது தான் சொல்லுது, இந்த திங்ஸுன்றது என்ன சொல்லுது அப்படின்னா ஐபி அட்ரஸை அசைன் பண்ணுறது தான் சொல்லுது. அண்ட் ஹாவ் த எபிலிட்டி டு கலெக்ட் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் டேட்டா ஓவர் இயர் நெட்வொர்க். ஸோ என்ன பண்ணுது, டேட்டாவை கலெக்ட் பண்ணுது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுது, யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுது, ஓவர் நெட்வொர்க் மூலிமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுது. வித்தவுட் மேனுவல் அசிஸ்டன்ஸ் ஆர் இன்டர்வென்ஷன், மனித தலையீடு இல்லாமே இது எல்லாமே நடக்குது. அதான் வந்து இந்த இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர், இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் ரொம்ப முக்கியம். இது கேட்க வாய்ப்பு இருக்குது, ஐஓடி, ஐஓடியுடைய விரிவாக்கம் கூட கேட்டுருவாங்க, இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்டர்நெட் ஆஃப் திங்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே, வீட்டு உபயோகப் பொருள் எல்லாமே இங்கே இருக்கும். நெக்ஸ்ட்டு கம்பேரிசன் பிட்வீன் இன்டர்நெட், இன்ட்ரானெட் அண்ட் எக்ஸ்ட்ரானெட், மூணும் கம்பேர் பண்ணலாம் பாருங்கள். இன்டர்நெட்னா என்ன, இன்ட்ரானெட்னா என்ன, எக்ஸ்ட்ரானெட்னா என்ன. ஸோ இன்டர்நெட் அப்படின்னா ஏ குளோபல் நெட்ஒர்க் பப்ளிக் டிசிபிஐபி நெட்ஒர்க் யூஸ்டு பை ஓவர் ஏ பில்லியன் பீப்புள் ஆல் ஓவர் த வேர்ல்டு. ஏ குளோபல் நெட்ஒர்க், இன்டர்நெட்னா குளோபல் நெட்ஒர்க்கு, பப்ளிக் டிசிபிஐபி நெட்ஒர்க்கு யூஸ்டு பை ஓவர் ஏ பில்லியன் பீப்புள் ஆஃப் வேர்ல்டு யூஸ் பண்ணுறாங்க, அதான் இன்டர்நெட்டு. எக்ஸாம்பிள், சென்டிங் இமெயில் டு ஏ ஃப்ரெண்டு, சென்டிங் இமெயில் டு ஏ ஃப்ரெண்டு, நம்ம மெயில் அனுப்புறது போகாமே வந்து இன்டர்நெட்டில் வந்துடுது. இன்ட்ரானெட் அப்படின்னா ஏ டிசிபி ஐபி நெட்ஒர்க் வித் அக்சஸ் ரெஸ்ட்ரிக்டட் டு மெம்பர்ஸ் ஆஃப் அன் ஆர்கனைசேஷன். ஏ டிசிபி ஐபி நெட்ஒர்க் வித் அக்சஸ் ரெஸ்ட்ரிக்டட் டு மெம்பர்ஸ் ஆஃப் அன் ஆர்கனைசேஷன். ஸோ அந்த ஒரு ஆர்கனைசேஷனில் இருக்கக்கூடிய அந்த மெம்பர்ஸ் வந்து சில கட்டுப்பாடுகளோடு அணுகிறதுக்கு கொடுக்கறது தான் இன்ட்ரானெட். அது ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். வித் அக்சஸ் ரெஸ்ட்ரிக்டட்
to members of an organization. Accessing your record in the employee personal file. Accessing your record in the employee personal file. அதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சில கட்டுப்பாடுகளோடு அனுமதிக்குது. அந்த கம்பெனியில் இருக்கிறவங்க மட்டும். எக்ஸ்ட்ரானெட், எக்ஸ்ட்ரானெட்னா டிசிபிஐபி நெட்வொர்க் வித் ரெஸ்ட்ரிக்டட் அக்சஸ் டு மெம்பர்ஸ். அந்த மெம்பர்ஸ் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாருக்குமே, ஒரு ஆர்கனைஸ் வெளியிலேருந்து கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது பேர் அவங்களாம் அணுகலாம். அதுதான் வந்து எக்ஸ்ட்ரானெட்னு சொல்லிட்டு பேர். செக்கிங் அவைலபிலிட்டி ஆஃப் இன்வென்டரி ஃப்ரம் அண்ட் அவுட் சைட் சப்ளையர். நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம், அந்த பொருள் இருக்குதா இல்லையா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறோம் நெட் மூலிமா, வெளியிலேருந்து அவுட் சைடு சப்ளையர். அது மாதிரி இருக்கிறது வந்து எக்ஸ்ட்ரா நெட் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த டயக்ராமில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் தெளிவாக, இன்டர்நெட் அப்படின்னா என்ன, எக்ஸ்ட்ரா நெட் அப்படின்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸ்ட்ரானெட்னா நம்ம சிஸ்டத்துலேருந்து அவுட் சைடு இதை கனெக்ட் பண்ணுறது, அப்ளிகேஷன் சர்வர், எக்ஸ்ட்ரா நெட் சர்வர், இன்ட்ரானெட் சர்வர். இன்ட்ரானெட்னா என்னன்னு கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ்ட்ரா நெட். இது இதுக்குள்ளே இருக்கிறது பூரா கனெக்ட் பண்ணுறது இன்ட்ரானெட்டு. இங்கே வெளியிலேருந்து இன்னொன்று வெளியில் இருக்கிறத கனெக்ட் பண்ணுறது எக்ஸ்ட்ரா நெட்டு. ஸோ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறது குளோபல் நெட்ஒர்க்ன்றது இன்டர்நெட்டு. நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது இன்டர்நெட் சர்வர். ஸோ சர்வர்லேருந்து ஃபயர்வாலுக்கு போகுது, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த டயக்ராம் ஒரு முறை பார்த்துக்கோங்க நல்லா தெளிவாக. நெட்ஒர்க்னுடைய அப்ளிகேஷன்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்குறாங்க பாருங்கள். அப்ளிகேஷன் ஆஃப் இன்டர்நெட், இன்டர்நெட்னுடைய அப்ளிகேஷன் என்னென்னா டவுன்லோட் ப்ரோக்ராம் அண்டு ஃபைல்ஸ். ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சோசியல் மீடியா, இமெயில், இ பேங்கிங், ஆடியோ வீடியோ கான்ஃபரன்சிங், இ காமர்ஸ், ஃபைல் ஷேரிங், இ கவர்னன்ஸ், இன்ஃபர்மேஷன் ப்ரௌசிங், சர்ச் த வெப் அட்ரஸ் ஃபார் அக்சஸ் த்ரோ சர்ச் என்ஜின், சேட்டிங். நம்ம என்னென்ன நம்ம அன்றாட வாழ்க்கையில் பண்ணுறோமோ அது எல்லாமே இந்த அப்ளிகேஷன் ஆஃப் இன்டர்நெட்டில் வந்துடுது பாருங்கள். இது ரொம்ப முக்கியம். ஆனால் நம்ம ஏதாவது ஒன்று இன்டர்நெட்டில் வரும்னு நினைப்போம், ஆனால் அது இன்ட்ரானெட்டில் கொடுத்துருவாங்க. இன்ட்ரானெட்டில் வரும்னு நினைப்போம், அது எக்ஸ்ட்ரா நெட்டில் இருக்கும். அதனால் நம்ம பர்டிகுலராக ஒவ்வொன்றத்தையும் மனப்பாடம் பண்ணிக்கிறது தான் பெஸ்ட்டு. அதனால் இன்டர்நெட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் இன்டர்நெட்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது அப்ளிகேஷன் ஆஃப் இன்ட்ரானெட்டில் என்னென்ன இருக்குது பாருங்கள். ஒரு கம்பெனிக்குள்ளே இருக்கிறது எல்லாமே இன்ட்ரானெட்டில் வருது இல்லைங்களா. ஷேரிங் ஆஃப் கம்பெனி பாலிசிஸ் ரூல்ஸ் அண்டு ரெகுலேஷன். ஸோ கம்பெனியுடைய பாலிசி ரூல்ஸ் ரெகுலேஷன் அதெல்லாம் ஷேர் பண்ணுறது எதில் வருதுனா இன்ட்ரானெட்டில் வருது. அக்சஸ் எம்ப்ளாயி டேட்டா பேஸ், எம்ப்ளாயி டேட்டா பேஸ் அக்சஸ் பண்ணுறது இன்ட்ரானெட்டு. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் சர்க்குலர்ஸ், ஆஃபீஸ் ஆர்டர்ஸ். ஸோ அந்த ஆஃபீஸுக்குள்ளே ஏதாவது சர்க்குலர் சர்க்குலேட் பண்ணுறது, அந்த ஆர்டர்ஸை சர்க்குலேட் பண்ணுறது எல்லாமே இன்ட்ரானெட்டு. அக்சஸ் ப்ராடக்ட் அண்டு கஸ்டமர் டேட்டா, கஸ்டமர் டேட்டாவை அக்சஸ் பண்ணிக்கிறது, அந்த ப்ராடக்ட் அக்சஸ் பண்ணுறது அவங்களுக்குள்ள அந்த கம்பெனிக்குள்ளே பண்ணிக்கிறது எல்லாமே. ஷேரிங் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஆஃப் காமன் இன்ட்ரெஸ்ட்டு, ஸோ அவங்களுக்குள்ளே அந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கிறது. லான்ச்சிங் ஆஃப் பர்சனல் டிபார்ட்மெண்டல் ஹோம் பேஜஸ், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹோம் பேஜை அந்த பர்சனல் இதெல்லாம் வந்து லான்ச் பண்ணிக்கிறது. சப்மிஷன் ஆஃப் ரிப்போர்ட்ஸ், ரிப்போர்ட் அவங்களுக்குள்ள சப்மிட் பண்ணிக்கிறது. கார்பரேட் டெலிஃபோன் டைரக்டரிஸ், கார்பரேட் டெலிஃபோன் டைரக்டரிஸ் அவங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த இன்ட்ரானெட்டில் வரும். எக்ஸ்ட்ரா நெட்டில் என்னென்ன வருது பாருங்கள். கஸ்டமர் கம்யூனிகேஷன், ஸோ அவுட் சைடில் இருக்கக்கூடியவங்க அந்த கம்பெனி, ஆனால் அந்த கம்பெனியுடைய அவுட் சைடில் இருக்கிறவங்க, அந்த கம்பெனியுடைய அவுட் சைடில் இருக்கக்கூடிய அந்த கஸ்டமர்ஸ் சம்மந்தமானது, கஸ்டமரை அக்சஸ் பண்ணுறது, அதெல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா நெட்டு. அப்ளிகேஷன் ஆஃப் எக்ஸ்ட்ரா நெட்டு கஸ்டமர் கம்யூனிகேஷன், ஆன்லைன் எஜுகேஷன் ட்ரைனிங், ஆன்லைன் ட்ரைனிங் கொடுக்குறோம். யார் யாருக்கு அவங்க பர்மிஷன் கொடுக்குறாங்களோ அவங்க மட்டும் தான் அக்சஸ் பண்ண முடியும் இல்லைங்களா. அதுதான் ஆன்லைன் எஜுகேஷன் ட்ரைனிங், அக்கௌண்ட் ஸ்டேட்டஸ் என்கொயரி. இப்போ ஒரு பேங்க் இருக்குன்னா அந்த பேங்க்கில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ஸ் ஸ்டேட்டஸை வந்து என்கொயரி பண்ணணும் அப்படின்னா அந்த பேங்க்கில் அக்கௌண்ட் யார் வச்சுக்கிறாங்களோ, யாருக்கு அவங்க பர்மிஷன் கொடுத்துனாங்களோ அவங்க மட்டும் தான் கேட்க முடியும் இல்லைங்களா. அந்த மாதிரி இன்வென்டரி என்கொயரி, ஆன்லைன் டிஸ்கஷன், சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட், ஆர்டர் ஸ்டேட்டஸ் என்கொயரி, வாரண்டி ரிஜிஸ்ட்ரேஷனு, வாரண்டி நம்ம கிளைம் பண்ணுறது, டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொமோஷனு, இதெல்லாம் வந்து இந்த எக்ஸ்ட்ரா நெட்டில் வருது. ஒரு முறை பார்த்துக்கோங்க எக்ஸ்ட்ரா நெட்டில் என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு தெரியாது, எக்ஸாமில் போய் உட்காந்தோம் அப்படின்னாவே என்ன வருதுன்னே தெரியாது. ஆன்லைன் டிஸ்கஷன் அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஆன்லைன் டிஸ்கஷன் அப்படின்னோடனே நம்ம என்ன நினைப்போம், அது வந்து இன்டர்நெட்டில் தானே வருது அப்படின்னு நினச்சிட்டு இன்டர்நெட்டுன்னு டிக் பண்ணிட்டு வந்துருவோம். ஆனால் ஆன்லைன் டிஸ்கஷன் நம்ம குறிப்பிட்ட யார் யாருக்கு பர்மிஷன் கொடுத்துக்கிறாங்களோ அவுட் சைடில் இருந்து அவங்க மட்டும்தான் அதில் அட்டன் பண்ண முடியும் இல்லைங்களா. அப்போ ஆன்லைன் டிஸ்கஷன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நெட் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் மொபைல் நெட்ஒர்க்ஸ் பார்க்கலாம். ரொம்ப முக்கியம், மொபைல் நெட்ஒர்க்ஸில் ஜிஎஸ்எம்லாம் வருது, அது சிலபஸில் முக்கியமாக கேட்டிருக்காங்க, நம்ம அது பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிஜிடிஆர் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் தேர்வில் வெற்றி பெற்று அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தருவோம். நன்றி.